அழகான காடு. மலர்கள் மலர்கின்றன. பெரிய நரி மரத்தின் கீழ் தூங்கிக் கொண்டிருக்கிறது. சிறிய பூனை ஆடியபடி பட்டாம்பூச்சியை பின்தொடர்கிறது. What a beautiful forest! Flowers bloom. The clever fox naps under a tree while the little cat chases butterflies. நரி மற்றும் பூனை மிகச் சிறந்த நண்பர்கள். இவர்கள் தினமும் விளையாடி மகிழ்கின்றனர். The fox and the little cat are the best of friends. They play together every single day. என்னிடம் 100 தந்திரங்கள் இருக்கின்றன என்று பெருமையாகச் சொன்னான் நரி. பூனை ஆச்சரியத்துடன் பார்த்தது. I know 100 tricks, boasted the fox proudly. The kitten stared in wonder. அந்த தந்திரங்கள் என்ன நரி அண்ணா என்று கேட்டது பூனை. What kind of tricks, Mr. Fox? asked the curious kitten. அச்சமாய் ஒரு சத்தம். இலைகள் அசைந்தன. யாரோ வருகிறார்கள் போல. Suddenly, a strange sound. The leaves rustle. Someone's coming. பூனை பயந்தது. நரி அண்ணா, யாராவது வேட்டையாட வந்திருக்கிறார்களா? The kitten trembled. Mr. Fox, are hunters coming? தூரத்தில் வேட்டையாடிகள் வலைகளுடன் வருகின்றனர். நரி மற்றும் பூனை மரங்களின் பின்னால் ஒளிந்தன. In the distance, hunters approach with nets. The fox and the kitten hide behind trees. நரி யோசித்தது. எந்த தந்திரத்தை பயன்படுத்துவது? முகத்தில் கவலை. The fox thought hard. Which trick should I use? He looked worried. அப்போது பூனைக்கு ஒரு யோசனை வந்தது. நான் மரத்தில் ஏறிவிடுவேன் என்று சொன்னது. Suddenly, the kitten got an idea. I'll climb up the tree. பூனை விரைவாக மரத்தில் ஏறியது. நரி கீழே இருந்து பார்த்தான், ஆச்சரியப்பட்டான். The kitten climbed quickly up the tree. The fox watched in amazement. நரி ஓடத் தொடங்கியது. ஆனால் வேட்டையாடிகள் பின்னால் பின்தொடர்ந்தனர். The fox started to run, but the hunters chased right behind him. மரத்தின் மேலிருந்து பூனை கீழே பார்த்தது. நரிக்காக கவலைப்பட்டு. From high on the branch, the kitten looked down, worried for her friend. நரி ஒரு பெரிய கல்லின் பின்னால் ஒளிந்தான். மூச்சை அடக்கிக் கொண்டான். The fox hid behind a rock, holding his breath. வேட்டையாடிகள் சுற்றி பார்த்து எதையும் காணாமல் பின் சென்றனர். நரி நிம்மதியாக சுவாசித்தான். The hunters looked around and left. The fox sighed in relief. பூனை மரத்திலிருந்து இறங்கி நரி அருகில் வந்தது. காடு மீண்டும் அமைதியானது. The kitten jumped down beside the fox. The forest grew peaceful again. நரி முகத்தை தொட்டு சிறிது நாணம் கொண்டான். அவனது 100 தந்திரங்கள் எந்த பயனும் தரவில்லை. The fox scratched his head, embarrassed. None of his 100 tricks had helped. பூனை மெதுவாகச் சொன்னது. சிறிய அறிவும் சரியான நேரத்தில் உதவியாக இருக்கும் நரி அண்ணா. The kitten smiled gently. Even a little knowledge can help at the right time. நரி தலையசைத்தான். நீ சரி, சிறிய பூனை. நான் ஒரு பாடம் கற்றுக்கொண்டேன். The fox nodded. You're right, little cat. I've learned my lesson. இருவரும் மீண்டும் சிரித்தபடி விளையாடத் தொடங்கினார்கள். காடு முழுக்க சிரிப்பால் ஒலித்தது. The two friends laughed and played again.
The forest echoed with joy. நரி மற்றும் பூனை மரத்தின் கீழ் அமர்ந்து சூரியன் மறையும் நேரத்தை பார்த்தனர். அறிவு சிறிதாக இருந்தாலும் சரியான நேரத்தில் உதவியாக இருக்கும். The fox and the little cat watched the sunset together. Even little knowledge can be useful at the right time.